படிப்பா இருந்தாலும் சரி, வேற எந்த தொழிலுமே நம்ம வந்து அ சிறப்படையுங்கிறது என்னுடைய கிராண்ட்மா தாட்ஸு. நீங்க வந்து உங்களுக்கு என்ன அ சட்டு புட்டுன்னு இந்த வேலை ஆகணும், காசு போனா பரவால்ல, அது செய்யணும் அப்படின்னு நெனச்சிட்டு செஞ்சோம்னா, அப்புறம் 2வது ஒருத்தருக்கு அது அமைஞ்சு போகும். இப்ப வந்து பாரு இந்த வேலை இது செய்யங்காட்டிக்கு தான் இப்படி ஆச்சு. இது செய்யலைன்னா இந்த வேலை அப்படிதான் நின்னே போயிருக்கும் அப்படிம்பாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அட கொஞ்சம் நிதானமா செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் கம்மியா வரும்.